நம்ம ரிஸ்க் கிச்சன் என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ஜாலர் முர்த்தபா தான் பார்க்க போறோம். ஒன் ஆஃப் மை சப்ஸ்கிரைபர் வந்து ஜாலர் வந்து எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி ஜாலர் வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஜாலர் வச்சு உள்ளடம் வச்சு ஜாலர் முர்த்தபா வந்து எப்படி செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. என்னோட ஒன் ஆஃப் மை சப்ஸ்கிரைபர் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து இந்த மாதிரி நான் எப்போதும் ஒரு ரெசிபி செஞ்சேனாக்கா அது வந்து நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து வச்சுருப்பேன். ஸோ அதை பார்த்துட்டு இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஜாலர் முர்த்தபா வந்து செஞ்சுருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி வந்து ஜாலர் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பாருங்கள். அதிலே வந்து நம்ம வந்து உள்ளடெல்லாம் வச்சு செய்யலாம். ஸோ அதை நான் உங்களுக்காகவே வந்து நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது எல்லா சப்ஸ்கிரைபருக்காகவும் உங்களுக்காகவே ஜாலர் முர்த்தபா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி நான் ஜாலர் போட்டிருந்ததுனால நான் வந்து ஜாலர் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து நான் இன்றைக்கி நான் வீடியோவில் காட்ட போகிறதில்ல. ஆல்ரெடி இருக்கிறதுனால அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. உள்ளடம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாலர் முர்த்தபா வந்து எப்படி நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து உள்ளடம் ஆரம்பிச்சிடலாம். வந்து நீங்கள் சிக்கனில் செய்யலாம், வந்து கீமா லேம்ப்பு எதில் வேணாலும் நீங்கள் வந்து செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி முட்டையில் வந்து செய்ய போகிறேன். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து முட்டையை வந்து நல்லா வந்து நம்ம கொத்தி எடுத்துக்கணும். ஸோ அதனால் வந்து 2 முட்டை ஆட் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து உள்ளடம் செய்கிறப்ப முட்டையை போடுறத விட முன்னாடியே வந்து நம்ம இந்த மாதிரி முட்டையை வந்து நல்லா குத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், அதில் வைக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ வந்து ஒரு நிமிஷம் கழித்து நல்லா வந்து நம்ம குத்தி விட்டுலாம். ஸோ இந்த மாதிரி குத்திக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம். தனியாக எடுத்து வச்சிட வேண்டியதான். அடுத்து அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வந்தோடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அதில் சின்ன சைஸ் பட்டை, 2 கிராம்பு போட்டுக்கலாம். அதில் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதத்தில் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டே இருக்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினோன்னா மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் மல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம முட்டையை வந்து கொத்தி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எக்கை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து ஜாலர் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ நான் ஜாலர் வந்து ஆல்ரெடி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுறேன், ஜாலர் பார்த்துக்குங்க. ஸோ உள்ளடம் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி சிக்கன்லேயும் நீங்கள் செய்யலாம். ஸோ கீமா, மட்டன் இது வேணாலும் செய்யலாம். இதில் உங்களுக்கு வந்து கேரட் வேணாலும் சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பிடிச்ச வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிம்பிளாக நான் வந்து முட்டை உள்ளடம் வந்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச டிசைன் வந்து போடுங்க. உங்களுக்கு
தெரிஞ்ச டிசைனாக போடலாம். எனக்கு அவ்வளோ பெருசாக டிசைன் வராது, தெரிஞ்சதை நான் போடுறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை போட்டுக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. அப்புறம் அதில் வந்து எண்ணெயோ இல்லை நெய்யோ வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. ஜாலர் ஊற்றினோடனே வந்து 1 நிமிஷத்துக்குள்ளே எடுத்துருங்க, செவக்க விடக்கூடாது. நீங்கள் வந்து கையால் எடுக்கும் போதே ஈஸியாக வரும். ஓகே, ஜாலர் முறுத்தப்ப ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு முட்டையை வந்து பீட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து ஒட்டுறதுக்காக உள்ளோட ரெடி. வந்து நம்ம வந்து ஒரு 3 ஜாலர் மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 இல்லைன்னா 3. அதில் நடுவில் உள்ளடத்தை வைங்க. வச்சுட்டு 4 பக்கமாக மடித்து விட்டுடலாம். அதில் மேலே வந்து முட்டையை அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து இதை எடுத்து நம்ம வந்து தோசைக்கல்ல வைக்க வேண்டியதான். வச்சுட்டு பின்னாடி சைட்லேயும் வந்து நம்ம எக்கை வந்து தடவிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். அருமையான அட்டகாசமான ஜாலர் முறுத்தப்பா வந்து தயாராகிடுச்சு. இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா சப்ஸ்கிரைபருக்காகவும் உங்களுக்காகவும் நான் வந்து சூப்பரான ரெசிபி கொடுத்துருக்கேன். ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரிஸ் கிச்சனை வந்து ரசித்து பாருங்கள், ருசித்து சாப்பிட்லாம். தேங்க்யூ.